சீரக சம்பா அரிசியை ஊற வச்சாச்சு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா. இதுக்கு தேவையான பொருட்கள்: 2 கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றி, நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு வேண்டிய பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் எண்ணெயில் பொரிய விட்டு, பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டு, தக்காளியை போட்டு 2 தக்காளி போட்டேன். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் மல்லி, புதினா நல்லா போட்டு அதையும் வதக்கி விட்டாச்சு. பிரியாணி பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டு, மட்டன் மசாலா 1 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் 1 செம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு, கொதிக்கட்டும். நம்ம அரிசியை போய் களைஞ்சிட்டு வந்துடலாம். ஒரு 20 நிமிஷம் ஊற வச்ச சீரக சம்பா அரிசி கழுவியாச்சு, கொதிச்சிருச்சு. அரிசியை போட்டுடலாமா? அரிசியை போட்டு 10 நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி ஆயிரும். இதுக்கு மீன் மக்கர் கிரேவி வச்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம்.